ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் டு மை சேனல் Me&Mom ஸ்டார்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் பால் இல்லாமல் டீ குடிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஆரோக்கியமான ஒரு டீயை நீங்கள் போட்டு ரெகுலராக குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது என்ன டீனா, எல்லா இடத்துலையும் ஈஸியாக கிடைக்கக்கூடிய துளசி, அதை வச்சு தான் நம்ம டீ போட போகிறோம். துளசி செடியை ஈஸியாக வீட்டிலே வளர்த்துக்கலாம். வீட்டில் வளர்க்க முடியாதவங்க எங்கேயாவது கிடைச்சிதுன்னா அதை பறிச்சுட்டு வந்து நான் எப்படி பண்ணுறேனோ அந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா எப்போ வேணாலும் துளசி டீ போட்டு குடிக்கலாம். துளசி செடியிலே நிறைய வகைங்க இருக்குது. நான் இந்த துளசி செடியெலாம் ஒரு கோவிலில் தான் எடுத்தேன். இதிலே பேருங்க போட்டிருப்பாங்க, பார்த்துக்கோங்க. சளி பிரச்சனை அதிகமாக இருக்கிறவங்களுக்கு துளசியை பச்சையாகவே சாப்பிட்டுட்டு வரலாம். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், நல்லது. நான் போட போகிற இந்த துளசி டீ எதுக்குன்னா, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை ரெகுலராக குடிச்சிட்டு வந்தீங்கன்னா வெயிட் லாஸ் நல்லா ஆகும். தலைவலி ஓவராக இருக்குது, அந்த டைமில் நம்ம டீ குடிக்கணும் போல் இருந்ததுன்னா இன்னொரு மெத்தடில் டீ போடுவேன், துளசி டீ. அந்த மாதிரி நீங்கள் போட்டு குடிச்சிங்கன்னா தலைவலி நல்லா குறையும். அதெல்லாம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? நான் சொன்ன மாதிரி கிடைக்கிற இடத்துல இருந்து துளசியை பிரிச்சுட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் அதில் இருக்கிற லீஃப் எல்லாம் எடுத்துருங்க. வேணும்னா அந்த ஸ்டெம்போட கூட நீங்கள் காய வச்சுக்கலாம். நிழல்லே வீட்டுக்குள்ளே நல்லா காயிட்டும். அது 1 வீக் ஆகும் காயறதுக்கு. சம்மர் டைமில் 4 டேஸ்லேயே நல்லா காஞ்சிரும். இந்த மாதிரி நல்லா காய வச்சுங்க. கையில் தொட்டிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வரணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி ஒரு அளவுக்கு வந்தாலே மிக்சியில் போட்டால் நல்லா பவுடராக ஆகிடும். காஞ்ச துளசியை இந்த மாதிரி நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சின்னு வந்தாச்சு. இந்த பவுடரை இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரீசரில் வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு வச்சு யூஸ் பண்ணலாம். ரெடி பண்ணி வச்சுருக்கிற துளசி பவுடரை 1/2 டீஸ்பூன் கப்பில் போட்டுக்கோங்க. அதில் 1 டம்ளர் தண்ணியை சூடு பண்ணி ஊற்ற போகிறோம். இந்த மெத்தடு வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ரெகுலராக இந்த மாதிரி ரெடி பண்ணி குடிச்சிட்டு வரலாம். தண்ணி ரொம்ப கொதிக்கக்கூடாது, லைட்டாக சூடு ஏறினாலே போதும். அதில் மிக்ஸ் பண்ணி அப்படியே குடிக்க வேண்டியது தான். இந்த மாதிரி குடிக்கும் போது கொஞ்சமாக நீங்கள் லெமன் போட்டு கூட குடிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி குடிக்கும் போது வடிகட்டாமல் குடிக்கிறது நல்லது. அடுத்த துளசி டீ போட போகிறோம். அதுக்கு 1 டம்ளர் தண்ணியில் நான் லீஃப் டீ எடுத்துக்கிறேன். அதை தான் நான் 1/2 டீஸ்பூன் போட போகிறேன். 1/2 டீஸ்பூன் இந்த மாதிரி லீஃப் டீ எடுத்துக்கோங்க. அது கூட 1/2 டீஸ்பூன் ரெடி பண்ணி வச்சுருக்கிற துளசி பவுடரையும் ஆட் பண்ண போகிறோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்குது. இறக்குற டைமில் பனங்கற்கண்டு இல்லைன்னா நாட்டு சக்கரை எது வந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வடிகட்டி குடிக்க போகிறோம். நீங்கள் ஹனி தான் போடணும்னு நினச்சிங்கன்னா வடிகட்டிட்ட பிறகு ஹனி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். இந்த மாதிரி டீ போட்டு குடிக்கும் போது மழை நாளுக்கும் சரி வெயில் நாளுக்கும் சரி ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Me&Mom ஸ்டார்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுவையாக சமைங்க, அளவாக சாப்பிடுங்க. தேங்க்யூ.